அது கிட்டத்தட்ட ஒரு கேம்பெயின் மெட்டீரியல் மாதிரி, ஒரு பிரச்சார ஊடகம் மாதிரியே, ஒரு சிம்பல் மாதிரியே புல்டோசர் அப்படின்னு சொன்னாலே அது ஒரு செய்தியை சொல்லும் விதமாக வளர்த்தெடுக்கப்பட்டதை பார்த்தோம். தொலைக்காட்சியில வந்து பேசிய ஒருவர், ஒரு தாடி வைத்த தொப்பி வைத்தவர் பேசுறதுக்கே இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் பொறுப்பு இல்லை. அப்படி இருக்கும்போது அரபு நாடுகள்ல இருந்து வரக்கூடிய கட்டணங்களுக்கு இங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் பொறுப்பு இல்லை. அப்படி இருக்கும்போது அவர்கள் பேசியதற்கு எல்லாம் வந்து இங்க இருக்கிற இஸ்லாமியர்களை பொதுமைப்படுத்தி அவர்கள் எல்லோரும் இங்க இருக்கக்கூடிய எல்லோருக்கும் எதிரானவர்கள் போல காட்டுவதுங்கிறது சரியில்லை. காந்தியடிகள்கிட்ட இந்திய பிரிவினையின் போது அங்க பாகிஸ்தான்ல இந்துக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு செக்ஷன் போய் காந்தி கிட்ட முறையிட்ட பொழுது காந்தியடிகள் வந்து முதல்ல இங்க இருக்கிற இஸ்லாமியர்களை நீ எப்படி நடத்துறேங்கிற பாரு, அப்படி அது குறித்து நீ கவலை கொண்டாலுடைய அங்க இருக்கிற இந்துக்களுக்கு கவலைப்பட உனக்கு உரிமை இல்லை அப்படின்னு சொன்னதாக நான் படிச்சேன். ஒரு சட்டம் வந்து அநீதியான சட்டம் என்றால் அந்த சட்டத்தை மறுத்து இயக்கம் நடத்துவது உன்னுடைய உரிமை, சட்டத்துக்கு கீழ்ப்படியாமல் இருப்பது உன்னுடைய உரிமை அப்படின்னு சொல்றாரு. இதே வாசகம் தான் அங்க நீங்க அந்த உள்ள இருந்து எடுத்துட்டு வந்த பேப்பர்ல இருக்கு, முழக்க பேப்பர்ல இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. ஒருவேளை காந்தி இருந்ததுனால காந்தி வீடு இடிக்கப்பட்டிருக்கலாம் இதே காரணத்துக்காக, இதே ஸ்டேட்மெண்ட்டுக்காக. அவருக்குன்னு ஒரு வீடு கட்டி இருந்தாருன்னா இடிக்கப்பட்டிருக்கலாம். ஒருவேளை பிர்லா மாளிகைக்குள்ள ஒரு அறைக்குள்ள குடிசையோட இருந்தாருன்னா அதை போய் இவங்களால இடிக்க முடியாது. பிர்லா மாளிகைகளுக்கு உள்ள போற அளவுக்கு இன்னும் இந்திய சட்டத்தை வளைப்பவர்களுக்கு வலிமை இல்லை. வணக்கம் நண்பர்களே, இது அரண்செய். நான் மகிழ்ந்தேன். பல்வேறு அரசியல் சமூக நிகழ்வுகள் தொடர்பாக பல்வேறு ஆளுமைகளை சந்தித்து உரையாடி வருகிறோம். இந்த வகையில் நாம் சந்திக்க போகின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த ஊடகவியலாளர் ஐயா ஜென்ராம் அவர்கள். ஐயா வணக்கம். வணக்கம். வணக்கம் மகிழ்ந்தன். ரொம்ப நாள் கழிச்சு உங்களோட உரையாடுவதில் ரொம்ப மகிழ்ச்சி. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. பட் ஆனா மகிழ்ச்சிகரமான செய்தியை தான் பேச போறோமா அப்படிங்கிறது அதுதான். இந்தியா முழுக்க ஏழைகளோட வீடுகள் வந்து அது இல்லீகல் என்க்ரோச்மெண்ட். எல்லாருக்கும் இந்தியாவில் வீடுங்கிறது என்டைட்டிலா இல்லை. அப்படி இருக்க ஏழைகளோட வீடு தகர்க்கப்படுது. இது அவ்வப்போது ஒரு ரெகுலர் இன்டர்வல்ல, அது இந்தியாவில் மட்டும் இல்ல உலகம் முழுக்க நடக்குது. அதே வேளையில அஃப்ரீன் ஃபாத்திமாவோட வீடு இடிக்கப்படுது. ரெண்டு ஒண்ணுதான் அப்படின்னு ஒரு சமன்படுத்துற போக்கு இருக்குது. இல்ல ரெண்டு ஒண்ணு இல்ல, கேரக்டரா இதுல வேற அப்படின்னு சொல்றவங்களும் இருக்கிறாங்க. என்ன புரிஞ்சுக்கிறது இத சரியா? அதுவும் வீடு இதுவும் வீடு அப்படி புரிஞ்சுக்கிறதா, அல்லது இந்த வீடு இடிக்கப்படுவதன் வழியாக என்ன செய்தி வெளியே நம்ம பர்சீவ் பண்ணிக்கிறது? இடிக்கப்படுபவை எல்லாம் வீடுகள் தான், ஆனா எல்லா வீடுகளும் ஒன்றல்ல அப்படின்னு சொன்னா நம்ம ஏதோ குழப்புற மாதிரி அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க, மற்றவங்க சொல்லுவாங்க. ஆனா உண்மை எப்போதும் ரொம்ப தெளிவாக புரிந்து கொள்ளும் அளவுக்கு எளிதாக இருப்பதில்லை அப்படிங்கிறது தான் நம்ம சைட்ல இருக்கக்கூடிய செய்தியே. இதுவரைக்கும் இடித்த வீடுகள் எல்லாம் அதுவும் கண்டிக்கத்தக்கவை, அதுல வந்து மாற்று கருத்து இல்லை. ஒருவர் மீது குற்றம் சாட்டப்பட்ட உடனேயே அவருக்கு இருக்கக்கூடிய அனைத்து உரிமைகளும் மறுக்கப்பட்டு எந்த சட்டத்திலையும் இல்லாத வகையில அவருடைய வீடுகள் இடிக்கப்படுவது அப்படிங்கிற நிலைக்கு போவது எந்த விதத்திலையும் சரியில்லை, உண்மைதான். ஆக்கிரமிப்பு அகற்றம் அப்படின்னு 1000 லீகல் டேர்ம்ஸை கொண்டு வந்து அதுக்கு வந்து டெவலப்மெண்ட் அத்தாரிட்டிஸ்ல இருந்து அனுமதி பெற்றோம் அப்படின்லாம் சொல்லி வந்தாலும் கூட உடனடியாக இது போன்ற இடிப்புகளுக்கு எங்க அதற்குள்ள இடம் இருக்குது, இதுவரைக்கும் ஏன் அந்த மாதிரி நடக்கல, இப்ப ஏன் நடக்குது போன்ற பல்வேறு கேள்விகள் அதுக்குள்ள வருது. ஆனா அந்த வீடுகள் இடிக்கப்பட்டது எல்லாமே வந்து அது ஒரு விதமான அச்சுறுத்தல். குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் எங்களுக்கு எதிராக அல்லது அதிகாரத்துக்கு எதிராக முணுமுணுக்க கூட கூடாது என்பதற்காக ஒரு அச்சுறுத்தலை கொடுக்கும் விதமாக அந்த இடிப்புகள் எல்லாம் நடந்தன. அது முதல்ல ஒரு மாநிலத்துல தொடங்கியது. அந்த தேர்தல் வெற்றிக்கு பிறகு, அந்த மாநிலத்திலேயே தேர்தல் வெற்றிக்கு பிறகு, தேர்தல் பிரச்சார கூட்டங்கள்ல புல்டோசரே வந்து இருந்ததுக்கு பிறகு அது வந்து படிப்படியாக குஜராத், மத்திய பிரதேஷ் அப்படின்னு பல்வேறு மாநிலங்கள்ல இது போன்ற நிகழ்வுகள் நடக்க தொடங்கியதை நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் அது கிட்டத்தட்ட ஒரு கேம்பெயின் மெட்டீரியல் மாதிரி, ஒரு பிரச்சார ஊடகம் மாதிரியே, ஒரு சிம்பல் மாதிரியே புல்டோசர் அப்படின்னு சொன்னாலே அது ஒரு செய்தியை சொல்லும் விதமாக வளர்த்தெடுக்கப்பட்டதை பார்த்தோம். ஆனால் அது எல்லாம் அத்துமீறல்கள் தான், அது எல்லாமே அப்படிப்பட்ட கண்டனத்துக்குரியவை தான். ஆனால் அதுவும் நீங்கள் குறிப்பிட்ட வீடு இடிக்கப்பட்டதும் ஒன்றாக கருத இடமில்லை. அவர்கள் அதே சமூகத்தை சார்ந்தவர்களாக இருக்கலாம், அதே மதத்தை சார்ந்தவர்களாக இருக்கலாம், அதே பகுதியில் வசிப்பவர்களாக இருக்கலாம். ஆனால்
இவர்கள் அடிப்படையில் செயல்பாட்டாளர்கள். இந்த சமூகத்தை இப்போது இருக்கும் நிலையை விட ஒரு இன்ச்சாவது, ஒரு அங்குலமாவது முன்னோக்கி நகர்த்தி விட வேண்டும் என்று அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய எண்ணற்ற துன்பங்களில் இருந்து இந்த மக்கள் கொஞ்சமாவது விடுதலை அடைய வேண்டும், கொஞ்சமாவது முன்னேறிவிட வேண்டும் என்ற அக்கறையில செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய செயல்பாட்டாளர்கள். மந்தைகளாக ஆணைகளுக்கு கட்டுப்பட்டு வருபவர்கள் என்று நீங்க சொல்லிவிட முடியாது. மற்றவர்களையும் அப்படி சொல்லிவிட முடியாது. அவர்களும் ஒரு குறிப்பிட்ட காரணத்தை ஏற்றுக்கொண்டு அந்த காரணத்திற்கான போராட்டங்கள்ல அவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதற்காக, அவர்களுடைய பாதிப்பை வெளியில் கொண்டு வருவதற்காக, அரசின் கவனத்திற்கு கொண்டு வருவதற்காக, அல்லது கூட வாழ்கின்ற சக மக்களின் கவனத்திற்கு கொண்டு வருவதற்காக அவர்களும் போராட்ட களங்கள்ல குதித்தவர்கள் தான். ஆனா அவர்கள் எல்லாம் சில நாட்களுக்கு பின்னால களத்துக்கு வருவாங்கன்னா, முன்கூட்டியே அரசினுடைய செயல்பாடு அல்லது அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய செயல்பாடு எந்த திசையில் இழுத்து செல்லும் என்பதை முன்கூட்டியே உணர்ந்து அதற்கு எதிராக மக்களை அணிதிரட்டும் ஒரு பங்களிப்பை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் செயல்பாட்டாளர்கள். அப்படி செயல்பாட்டாளர்கள் என்னென்ன நடக்கும் என்பதை மக்களிடம் சொல்கிறார்கள் என்பதாலேயே அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு செயல்பாட்டாளர்கள் மேல ஒரு எரிச்சலும் கோபமும் எப்போதும் இருக்கிறது. அதை சட்ட ரீதியாக எதிர்கொள்வதற்கு பதிலாக அதிகாரத்தில் இப்போது இருப்பவர்கள் சட்ட விரோதமாக எதிர்கொள்வது அப்படிங்கிற நிலைக்கும் போகிறார்கள் என்பதுதான் அதுல இருந்து நாம கற்று. இடிபாடுகளுக்கு இடையே வீட்டை இடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ உள்ள இருந்து ஒரு பேம்ப்லெட் வருது. அந்த பேம்ப்லெட்ல என்ன எழுதப்பட்டுச்சுன்னா, அநீதி சட்டமாகும் பொழுது கிளர்ச்சி விதியாகிறது அப்படிங்கிற பொருள்ல ஒரு ஒரு பேம்ப்லெட் பாருங்க. இது அந்த வீட்டுல இருக்குதுன்னு சொன்னா கேமராவை க்ளோஸ் அப்ல காமிக்கணும், க்ளோஸ் அப்ல காமிக்கிறாங்க. நீங்க சொன்னது போல புல்டோசர் சின்னமாகிறது. செயல்படுவது, அரசை கேள்வி கேட்பது அதுவே சட்டவிரோதமாகுது. குற்றம் சுமத்தப்படுவது மட்டுமே ஒரு வீடை, அவர்கள் வாழ்ந்த வீடை இடிப்பதற்கு போதுமானதாக ஆகிறது. இது சரிதானே? இது ஒரு மீடியால ஒரு டிஸ்கஷன்ல ஒரு ஆங்கர் கேட்கிறாரு, நாடு இடிபடுகிறது, நாடு இடிபடுவதை குறித்து கவலை இல்லாமல் நீங்கள் வீடு இடிபடுவதை குறித்து கவலைப்படுகிறீர்கள். ஏன்னா இது பெரிய கவலை, இது ஒரு சின்ன கவலை. இப்படி இக்குவேட் பண்ணி எதுக்கு இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் நடக்கிறது தானே அப்படிங்கிற மாதிரி புல்டோசருக்கு ஆதரவாக பேசுகிறார். ஊடகங்கள் இந்த வெளிப்பாடு அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? ஒரு நரேஷன். டெல்லியில ஊடகங்களை சேர்ந்தவர்கள் அந்த புல்டோசரின் உச்சியில ஏறி உட்கார்ந்துட்டு இன்னும் சிறிது நேரத்தில் ஏதோ திருவிழா தொடங்குவதற்கான அறிமுக உரை மாதிரி இன்னும் சிறிது நேரத்துல இங்க ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட போகிறது, வீடுகள் இடிக்கப்பட போகின்றன அப்படின்னு சொல்லி கட்டியம் கூறிக்கொண்டு இருக்கிறாங்க. எந்த விதமான உணர்வை அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஊடகங்கள் தனியாக வானத்திலிருந்து குதித்தவை அல்ல அப்படின்னு சிலர் சொல்லக்கூடும். அதை நான் ஏற்கிறேன். ஊடகங்களுக்கு என்று ஒரு தன்மை இருக்கு. அந்த தன்மையின்படிதான் அவர்கள் செயல்படுவார்கள். அது இன்று நேற்று அல்ல, எப்போதும் ஊடகங்கள் அப்படித்தான் இருந்திருக்குது. எப்போதுமே பல உண்மைகளை மறைத்து சில உண்மைகளை மட்டுமே பகிர்ந்து கொள்வதுதான் ஊடகங்களுடைய தன்மை. அந்த பகிர்ந்து கொள்ளக்கூடிய உண்மைகள் விளம்பரங்களை போலவும் பகிர்ந்து கொள்ளாமல் விடப்படுகின்ற உண்மைகள் எல்லாமே உண்மையான செய்திகளாகவும் இருக்குது அப்படிங்கிறது ஏதுமற்ற மனிதர்களோடு சேர்ந்து இருக்கக்கூடியவர்கள் காலங்காலமாக சொல்லி வந்த ஒரு உண்மைதான் அது. 90களில் பிரஸ்ட்ராய்கா, கிளாஸ்நாஸ்ட் அப்படின்னு ரஷ்யால 2 சொற்கள் ஏற்படுத்திய விளைவுகள், அதற்கு பிறகான உலக அளவிலான ஊடகங்களுடைய பேசு பொருள் மற்றும் பயன்படுத்தும் சொற்கள், இது ஒரு மாற்றத்திற்கு உள்ளானது, ஒரு மேஜர் சேஞ்ச், முக்கியமான மாற்றம் அது. அதுக்கப்புறம் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 2வதாக 90களுக்கு பிறகு இங்கு வந்த எல்பிஜி எரா, லிபரலைசேஷன், பிரைவேடைசேஷன், குளோபலைசேஷன் என்ற பொருளாதார சீர்திருத்தங்கள்னு மன்மோகன் சிங்கும் நரசிம்மராவும் கொண்டு வந்த சீர்திருத்தங்களுக்கு பிறகான ஒரு காலம் எல்லாமே இங்கு உள்ள நேரேஷன். நீங்க நான் எல்பிஜி எரான்னு சொல்லக்கூடிய காலமும் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட காலமும் தற்செயலாகவோ அல்லது தற்செயல் இல்லாமலோ ஒரே காலமாக இருக்குங்கிறது அதுல முக்கியமானது. ஆக அதற்கு பிறகு இங்கும் ஊடகங்களுடைய தன்மைகள் தீவிரமான மாற்றங்களுக்கு உள்ளாகின்றன. அவர்கள் பயன்படுத்தும் சொற்கள் மாறுகின்றன, பொருள் மாறுகிறது, பேசு பொருள் வெவ்வேறாக வருகிறது. எவற்றையெல்லாம்
அடிமைத்தனம் என்று தூக்கி எறிந்தோமோ, எவற்றையெல்லாம் மனித இழிவு என்று தூக்கி எறிந்தோமோ, அத்தகைய அவ்வளவு பண்புகளும் மீட்டு எடுக்கப்பட்டு அதுல ஏதோ ஒரு நியாயம் இருப்பதை போல மீண்டும் இங்கு பிரசன்ட் பண்ணப்படுகிறது, மக்களிடத்துல முன்வைக்கப்படுகிறது. அதை ஒரு பகுதி மக்கள் ஏற்றுக்கொண்டும் இருக்கிறார்கள்ங்கிறது நமக்கு, நாம் விரும்புகிறோமோ விரும்பலையோ, அது ஒரு கசப்பான உண்மை அப்படிங்கிறத நாம புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி ஒரு சூழல்ல தான் இன்று ஊடகங்கள், நீங்க சொல்லக்கூடிய நிகழ்வுகளும் ஊடகங்களுக்குள்ள நடக்குது. இப்படிலாம் இருந்ததுன்னா அப்ப நீங்க எல்லாம் பேசலையா, அவங்க பேசலையா, இவங்க பேசலையா, அதெல்லாம் எப்படி நடந்தது அப்படின்னு நீங்க கேட்கலாம். எல்லா நேரங்கள்லயும் ஊடகங்கள் இப்படித்தான் இருக்கும். அதற்குள்ள சிலர் மட்டுமே வந்து தங்களுக்கான வெளியை உருவாக்கி கொள்வதற்காக முட்டி மோதினா மோதலாத்தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதற்காக உள்ளுக்குள்ள சிறு சிறு நகர்வுகளை, சிறு சிறு போராட்டங்களை, சிறு சிறு உரையாடல்களை நடத்தி நடத்தி நாங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எந்த விதத்திலையும் சட்டவிரோதம் இல்லை, நாங்கள் செய்யக்கூடிய எந்த விஷயங்கள் எதுவும் யாரையும் புண்படுத்துவது இல்லை, ஆனா இது வந்து மக்களிடத்துல ஏற்படுத்தக்கூடிய விளைவுகள் இப்படி இருக்கிறதுனால அதை பற்றி பேசுவது அவசியமாகிறது அப்படின்னு நிர்வாகத்துல இருக்கக்கூடியவர்களிடம் பேசி பேசி கன்வின்ஸ் பண்ணி சில விஷயங்களை செய்ய முடிந்திருக்கிறதுங்கிறது உண்மை. ஆனா அப்படி நடந்ததெல்லாம் வச்சுக்கிட்டு அதுவேதான் ஊடகங்களுடைய தன்மை, அதே மாதிரி ஏன் இப்ப நடக்கல அப்படின்னு கேட்பது வந்து சரியாக இருக்காது. சரியா இருக்காது. ஆனா மக்கள் எதிர்பார்க்கலாம்ல அவங்க பார்வையாளர்களுக்கு முறையில். எனக்கு ஊடகத்துல என்னென்ன கஷ்டங்கிறதையும் சேர்த்து யோசிச்சு இதையெல்லாம் அவங்களால செய்ய முடியும், இதையெல்லாம் செய்ய முடியாதுன்னு சொல்ல வேண்டிய அவசியம் மக்களுக்கு இல்லை. மக்கள் ஊடகங்களிடமிருந்து எதிர்பார்ப்பதில் எந்த விதமான தவறும் இல்லை. ஏன்னா மக்களுக்கு வந்து ஊடகங்கள்னா ஒரு பார்வை இருக்குது. அது வந்து யாருக்கும் அஞ்சாமல், அதாவது முன்னாடி ஒரு காலத்துல ஊடகங்கள்ல இருந்தவங்க ரொம்ப காலரை தூக்கி விட்டுட்டு பேசிய பேச்சுக்கள் எல்லாத்தையும் அவங்க நினைவு வச்சிருக்காங்க. பேசினவங்க எல்லாம் மறந்துட்டாங்க, ஆனா பேசியவர்கள் பேசினத மக்கள் நினைவு வச்சிருக்காங்க. அதனால ஊடகங்களுக்கு அவ்வளவு சுதந்திரம் இருப்பதாக அவங்க நினைச்சிட்டு. நுப்பூர் சர்மா இஷ்யூல இருந்து இப்போ வந்து அஃப்ரீன் ஃபாத்திமா வீடு இடிக்கப்படுறது வரைக்குமான ப்ராசஸ்ல அது எங்க தொடங்குதான் ஊடக டிபேட்ல தொடங்குது. ஊடக டிபேட்ல தொடங்கி அது கடைசியில ஒரு பொண்ணுடைய அது சின்ன பொண்ணு, அவங்க ஒரு ஆக்டிவிஸ்ட், அவங்க ஒரு போராட்ட களத்துல இருந்து குரல் எழுப்புறாங்க, ஒரு முகமா மாறுறாங்கன்னா வீடு இடிபடியில போய் நிக்குது. நீங்களும் நிறைய நேரலையில டிபேட்ஸ் நடத்திருக்கீங்க. டிபேட்ஸ்ல கண்டிப்பா அதை ஒருங்கிணைக்கிறவங்க நினைக்க மாட்டாங்க, நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா 2 சைட்ல இருக்கிற ஆட்கள் வேணும் அப்படின்ட்டு. பட் ஆனா இப்போ அது அந்த மாடல் வந்து வட இந்திய ஊடகங்கள்ல கிரவுண்ட்ல மசூதி இடிப்பு அல்லது கலவரம் என்பதற்கு மாறாக ஸ்டூடியோல நிகழ்த்தி காண்பிப்பது அப்படிங்கிற அளவுக்கு அது ஒரு சித்திரமா இருக்கு. மக்கள் வந்து அது ஒரு என்ஜாய்மெண்டா, ஒரு ஒரு இருவேறு பிரிவினர் அடிச்சுக்கிறது அப்படிங்கறத பார்த்து ரசிச்சு ஒரு ப்ராசஸ்ல வேற ஏதோ கிரவுண்ட்ல நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். அப்ப ஊடகங்களுக்கு அந்த பங்கு உண்டா? நீங்க மேலும் மேலும் சிறுபான்மையினரை ஒதுக்குறது, அது மேல இந்த டயலாக் வழியாகவே நடக்குது. அது போன்ற நிகழ்ச்சிகளை மேலும் மேலும் அந்த உணர்வுகளை வளர்க்கும் விதமாக நடத்துவதை ஊடகங்கள் தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய புரிதல். ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் ஸ்பெஷல் பவர் ஆக்ட் வந்து சாதாரண மக்களுடைய அன்றாட வாழ்க்கையை மிக பயங்கரமாக பாதிக்குது. அதுல ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் ஸ்பெஷல் பவர் ஆக்ட்ங்கிறது அதுல அந்த ஸ்பெஷல் பவர் இல்லாம ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் பிரசன்ஸ் வரைக்கும் கூட நீங்க செய்யக்கூடிய விஷயங்களை ஏற்றுக்கொள்ள முடியும். ஆனால் என்ன செய்தாலும் யாரும் கேள்வியே கேட்க முடியாது, சட்டத்தின் பார்வைக்குள்ள அவர்களுடைய செயல்களை உட்படுத்தவே முடியாதுங்கிற அளவுக்கு அதிகாரத்தை கொடுத்தீர்கள் என்றால் அது மக்களுக்கு எதிராக அவர்களுடைய செயல்பாட்டுல தான் முடியும் அப்படின்னு மனித உரிமை ஆர்வலர்கள் சொல்லும் போது அதை பற்றி பேசுவதற்கு ஊடகங்கள் இடம் கொடுக்கின்றன. மனித உரிமை ஆர்வலர்களுக்கு எவ்வளவு மக்கள் ஆதரவு தெரிவிக்கிறாங்க, அவர்களுக்கு எத்தனை பேர் பார்க்கிறார்கள் அதை நீங்க போட்டீங்கன்னா அப்படின்னு சிலர் கேட்கக்கூடும். அப்படி இல்ல, அது அந்த கருத்துக்கு ஒரு வலிமை இருக்குதா? டிஆர்பி வேல்யூன்னு ஒண்ணு இருக்குல்ல, இப்ப ஊடகங்களுக்கு அப்படியான ஒரு ப்ரெஷர் இருக்குல்ல. இப்ப இவரை கூப்பிட்டா டிஆர்பி வருமா, இவரை கூப்பிட்டா டிஆர்பி வருமா, சண்டை போட்டா டிஆர்பி வருமா, நிதானமா பேசினா டிஆர்பி வருமானு ஒரு திரும்ப திரும்ப மகிழ்ந்தன் ஒரே ஒரு விஷயத்தை தான் சுத்தி நிக்குது. அது வந்து கொடியசைந்ததும் காற்று வந்ததா, காற்று வந்ததும் கொடியசைந்ததாங்கிற மாதிரி சினிமால வந்து கதைக்காக படம் ஓடுதா, ஹீரோவுக்காக படம் ஓடுதாங்கிற மாதிரியே வந்து இந்த கேள்வியும் வருது. நீங்க நபரை கூப்பிடுறதுக்காக நபர் சார்ந்து டிஆர்பி வருதா? அதுவும் வருது, அது ஒரு பகுதி. அல்லது பொருள் சார்ந்து வருதா?
அவர் பேசக்கூடிய பொருள் சார்ந்து வருது. பேசக்கூடிய பொருள் என்னுடைய சிந்தனையை கிளறி விடுறதாகவோ அல்லது என்னிடம் ஏற்கனவே செட்டில் இருக்கக்கூடிய சிந்தனையை உரசி பார்ப்பதாகவோ, நம்ம தப்பாவா இவ்வளவு நாள் நம்பிட்டு இருந்தோம், இவர் இப்படி சொல்றாரு அப்படின்னு உரசி பார்ப்பதாகவோ இருக்கும் என்றால் நான் அது போன்ற நபர்கள் பேசக்கூடியவர்களிடம் பேச்சை நான் கேட்பேன். என்னை நிகழ்ச்சிக்குள்ள கூட்டு வர்றது அதுதான். சிலர் அது மனிதர்கள் சார்ந்து நபர்கள் சார்ந்து சிலர் வர்றாங்க, வேறு சிலர் பேசு பொருள் சார்ந்து வர்றாங்க. அது எதுவாக இருந்தாலும் சரி பேசு பொருள் சார்ந்து வர்றாங்க. சிலர் பேசக்கூடிய பேசு பொருள்லயே யாரு எப்படி பேசுவார்கள் என்பது சார்ந்து வர்றாங்க. இது எல்லாம் சேர்ந்ததுதான் பார்வையாளர்களுடைய எண்ணிக்கை. பார்வையாளர்களுக்கு முன்னாடி தங்கள் முன்னால ஒரு சண்டை நிகழ்த்தி காண்பிக்கப்படுகிறது. இப்ப கிரவுண்ட்ல போக வேண்டாம், ஒரு கள்ள தூக்கி எறிய வேண்டாம். ஆனா நீங்க அரங்கத்துல உட்கார்ந்து மாறி மாறி நீங்க ஆனா அந்த திருப்தி மட்டும் வேணும். அந்த திருப்தி வேணும். இதுதான் இந்த டேஞ்சரஸ் டைமென்ஷன், ஆபத்தான வளர்ச்சிங்கிறது இதுதான். இதற்காக நிகழ்ச்சிகளை நடத்துவதை ஊடகங்கள் செய்ய முடியாது, செய்யக்கூடாது. அது கண்டிப்பாக தவிர்த்தே தான் ஆகணும். அது ஊடகங்களுடைய சமூக பொறுப்புக்குள்ள இருக்கக்கூடியது. வேற வார்த்தைகள்ல சொல்றதாக இருந்தா, சில பெரியவர்கள் சொல்ற வார்த்தைகள்ல சொல்றதாக இருந்தா, நீ பெரியவன் இல்லையான்னு கேட்காதீங்க. ஊடக அறம் அப்படின்னு, இது ஊடக அறத்துக்குள்ள வரல. என்ன பிரச்சனை? இந்த மாதிரி பிரச்சனை இது எல்லாமே ஊடக அறம்னு பேசக்கூடியதோ அல்லது சமூகத்தை பிளவுபடுத்தக்கூடிய வேலைகளை நாம செய்யாமல் இருப்பது நம்ம சமூக பொறுப்புன்னு சொல்வதோ எல்லாமே கருத்தியல் சார்ந்த விஷயங்களாக இருக்கு. கான்கிரீட் ஃபார்ம்ல இல்ல, ஒரு விதியாக அல்லது ஒரு சட்டமாக அல்லது ஒரு விதியாக அல்லது பாட புத்தகங்கள்ல ஒரு குறிப்பிட்ட வழிகாட்டும் நெறிமுறையாக சொல்லித்தரக்கூடியதாக கான்கிரீட் ஃபார்ம்ல அது இல்லை. அது எல்லாமே நாம நம்ம அறமாக கொண்டு, நீங்க சொன்னீங்கல்ல இரண்டாவது தரப்பை பேசுவதற்கு இடம் கொடுக்கணும்னு, அப்படி இரண்டாவது தரப்பை கூப்பிடுவதே கூட அது ரொம்ப அபத்தமான வாதம் என்னை பொறுத்த வரைக்கும். இரண்டாவது தரப்பு வரணுங்கிறது ரைட், இரண்டாவது தரப்பு வரணும்னு நினைக்கிறது, இரண்டு தரப்புக்கு ஆளுக்கு 2 பேர் கொடுக்கிறது அப்படிங்கிறதே பிரச்சனை ஏற்படுறதுதான். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட பிரச்சனைக்கு 2 தரப்பு தான் இருக்குங்கிற முடிவுக்கு நீங்க எப்படி வர்றீங்க? ஊடகங்கள் எப்படி அந்த முடிவுக்கு வர முடியும்? ஒரு குறிப்பிட்ட பிரச்சனைக்கு 2 தரப்பு தான் இருக்கு, அதுல அந்த தரப்புக்கு 2 பேர். இப்போ ஏதோ ஒரு மௌலவி, ஏதோ ஒரு மௌலானா, அவர் தலையில தொப்பி, தாடி அதோட உட்கார்றாரு ஸ்கிரீன்ல. இந்த பக்கம் நுப்புர் சர்மா உட்கார்றாங்க. நுப்புர் சர்மா ஒட்டுமொத்த இந்து பெரும்பான்மை அதனுடைய பிரதிநிதியாக அந்த ஸ்கிரீன்ல ரெப்ரசன்ட் பண்றாரு. இவரு இந்த பக்கம் ஒரு முல்லா அல்லது மௌலானா, அவரு தாடி தொப்பியோட அவர் இஸ்லாமியர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார் என்கிற பிம்பம் அது சில நேரம் இவங்க வரம்பு மீறி 2 தரப்பு பேசிட்டா அதற்கு சம்பந்தமே இல்லாத, இன்னும் சொல்ல போனா அந்த சேனலே பார்க்காத, அதை பார்க்காத நபர்களும் கூட பாதிக்கப்படுகிறார்கள். அவர்கள் மீது அந்த பொறுப்பு சுமத்தப்படுவது இது ஒரு டேஞ்சரஸ் பினாமினா தானே. என் தரப்பா யாரோ ஒருத்தரை கூப்பிட்டு வச்சு பேசிட்டு நான் பேசுனதா சொல்றது அப்படிங்கிறது எப்படி சரியாகும்? இந்து பெரும்பான்மை அப்படின்னு சொல்றீங்கல்ல, அதாவது பெரும்பான்மை வாதத்தை அரசியலாக கொண்டு செயல்படுகிறவர்கள் அல்லது மத அடிப்படையில அரசியல் செய்பவர்கள், அவர்களுடைய பிரதிநிதி அப்படின்னு வேணா நீங்க அந்த அம்மாவை சொல்லலாம். பெரும்பான்மை இந்துக்களை அவர்கள் பிரதிநிதித்துவப்படுத்துகிறார்களா அல்லது தொப்பியும் தாடியும் வளர்த்துட்டு வருபவர் பெரும்பான்மை இஸ்லாமியர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிறாரா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அப்படி இருக்கும்போது அவர்கள் இருவரும் பேசக்கூடிய பேச்சு பெரும்பான்மை முஸ்லிம்களையோ பெரும்பான்மை இந்துக்களையோ பிரதிநிதித்துவப்படுத்துவதாக இல்லை என்ற புரிதல் தான் சமூகத்துக்கு இருக்கணும். நுப்புர் சர்மா இஷ்யூ வந்த உடனே எனக்கு தெரிஞ்சு இந்த அம்மா அப்படி பேசியிருக்க வேணாம் அப்படின்ட்டு பரவலா அந்த கருத்து இருந்தது. ஆனா என்ன ஒரு வீக் டைம், ஆமா அந்த அம்மா பேசுனதுல என்ன தப்பு, எதுக்கு இவ்வளவு குதி, எதுக்கு வெளிநாட்டுல இருந்து ஒரு தலையீடு, எதுக்கு இவ்வளவு போராட்டம் அப்படிங்கிற இடத்துல நுப்புர் சர்மா என்ன அப்படி பேசிருச்சு அப்படிங்கிறதுக்கு அது ஒரு வாரத்திலே மாறிடுச்சு. அப்போ இந்த டயலாக் நீங்க சொல்ற இந்து பெரும்பான்மைவாத அரசியலை தங்களுடைய கண்ணோட்டமாக கொண்டிருப்பவர்களுக்கு அப்பால் வெளியில இருக்கிறவங்களுக்கும் கூட ஒரு புஷ்ஷ இந்த 1 வீக் டைம் நரேஷன், இதெல்லாம் அரபு நாடுகள் ஒருவேளை தலையிட்டு கருத்துக்கள் சொல்லாம இருந்திருந்தா கூட இந்த நரேஷன் வந்திருக்காதுல்ல. சில செயல்பாடுகள் நியாயமான செயல்பாடுகளாக இருந்தாலும் கூட ஒருவேளை அவை மோசமான விளைவுகளை கூட ஏற்படுத்தக்கூடும் அப்படிங்கிறது இந்த மாதிரி நிகழ்வுகள்ல இருந்து புரிந்து கொள்ள முடியுது. அதாவது அரபு நாடுகள் தலையிட்டு இருக்க வேண்டாமா? தலையிட்டு இருக்க வேண்டாம்.
ஆனா அவர்களுடைய நம்பிக்கை சார்ந்த விஷயங்களும் அதுக்குள்ள இருக்கு. அதனால அவங்க வந்து அதை பற்றி ஏதோ சொல்லணுமா சொல்றாங்க. அவங்க சொன்னதுனாலேயே அரபு நாடுகள் தலையீடுங்கிறது ஒண்ணு இருக்குல்ல, அதுக்கு வந்து இந்தியால இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் பொறுப்பா? பொறுப்பு இல்ல. தொலைக்காட்சியில வந்து பேசிய ஒருவர், ஒரு தாடி வைத்த தொப்பி வைத்தவர் பேசுறதுக்கே இந்தியால இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் பொறுப்பு இல்ல. அப்படி இருக்கும்போது அரபு நாடுகள்ல இருந்து வரக்கூடிய கட்டணங்களுக்கு இந்தியால இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் பொறுப்பா? பொறுப்பு இல்ல. அப்படி இருக்கும்போது அவர்கள் பேசியதற்கு எல்லாம் வந்து இங்க இருக்கிற இஸ்லாமியர்களை பொதுமைப்படுத்தி அவர்கள் எல்லோரும் இங்க இருக்கக்கூடிய எல்லோருக்கும் எதிரானவர்கள் போல காட்டுவதுங்கிறது சரியா? சரியில்லை. என்ன பிரச்சனைன்னா, இப்படி எல்லாம் பேச தொடங்கும் போதே நாம வந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த கம்யூனல் அஜெண்டாவுக்கு ஈல்ட் ஆயிரும். இது எல்லாம் வந்து லாஜிக்கா புரிய வைக்கிறதுக்கான முயற்சிக்காக பேசினாலும் கூட இது வந்து அந்த அந்த அஜெண்டாவுக்குள்ள போயிடுறோம். ஒருவேளை நுபுர் சர்மாவுக்கும் பேசுறதுக்கு உரிமை இருக்கு, பதிலுக்கு பேசுறதுக்கு இவர்களுக்கும் உரிமை இருக்கு. யாரும் என்ன வேணாலும் பேசிட்டு போங்க, வேணுங்கிறத எடுத்துக்கிறோம், வேண்டாததை தூக்கி போடுறோம் அப்படின்னு ஒட்டு மொத்தமா எல்லாத்தையும் நிராகரிச்சுட்டு போற மாதிரி ஒரு லைனுக்கு போயிட்டா இந்த போலரைசேஷனுக்குள்ள சிக்க மாட்டோமோ அப்படின்னு தோணுது. என்ன பிரச்சனைனா, இப்ப அப்படி சொல்லிட்டு போவதே கூட இப்போது இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையினருடைய வழிபாட்டு உரிமை அல்லது அவர்களுடைய நம்பிக்கைகளின் மீதான தாக்குதல்கள் நடக்கும் போது அந்த குறிப்பிட்ட நிகழ்வுல நீங்க என்ன பதில் சொல்றீங்கிறத விட்டுட்டு பொத்தாம் பொதுவா ஒரு நிலைப்பாடை எடுத்துட்டு ஒதுங்கி போய்விட முடியுமா அப்படிங்கிற கேள்வியும் அதுக்குள்ள ஒரு முக்கியமான கேள்விதான். அதனால அந்த ஷர்மா பேசிய பேச்சை வந்து தவறு அப்படின்னு சொல்ல வேண்டியது இந்து பெரும்பான்மையில இருக்கக்கூடியவர்களுடைய கடமையாகவும் அது மாறுது. காந்தியடிகள்கிட்ட இந்திய பிரிவினையின் போது அங்க பாகிஸ்தான்ல இந்துக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு செக்ஷன் போய் காந்தி கிட்ட முறையிட்ட பொழுது காந்தியடிகள் வந்து முதல்ல இங்க இருக்கிற இஸ்லாமியர்களை நீ எப்படி நடத்துறேங்கிற பாரு, அப்படி அது குறித்து நீ கவலை கொண்டால் ஒழிய அங்க இருக்கிற இந்துக்களுக்கு கவலைப்பட உனக்கு உரிமை இல்லை அப்படின்னு சொன்னதாக நான் படிச்சேன். யங் இந்தியால வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அது ஒரு குறிப்பா இருக்குது. அப்ப இந்த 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 இன்டராக்ஷன் பண்றதுக்கு நீங்க காந்தியடிகள் போல ஆட்கள் இல்லையா? என்ன மிஸ் பண்றோம் நம்ம இப்போ? இந்த இவ்வளவு விஷயம் நடந்துட்டு இருக்குது. ஒரு லீடர் அந்த இடத்துல ஒரு கரிஸ்மேட்டிக்கா இந்த விஷயத்தை அட்ரஸ் பண்றதுக்கு ஆல் ஓவர் இந்தியா அப்படி ஒரு முகமே இல்லையே. கட்சிகளுக்கு தலைவர்கள் இருக்கிறாங்க, உண்மையான மக்கள் தலைவர்கள் இல்லை அப்படிங்கிறது தான் வந்து இதுல இருந்து நமக்கு கிடைக்கிற பாடம். நம்ம ஏற்கனவே பேசியது தொடர்பாகவும் காந்தி சொன்னது நீங்க எதை சொல்லும் போது எனக்கு நினைவுக்கு வருது. ஒரு சட்டம் வந்து அநீதியான சட்டம் என்றால் அந்த சட்டத்தை மறுத்து இயக்கம் நடத்துவது உன்னுடைய உரிமை, சட்டத்துக்கு கீழ்ப்படியாமல் இருப்பது உன்னுடைய உரிமை அப்படின்னு சொல்றாரு. இதே வாசகம் தான் அங்க நீங்க அந்த உள்ள இருந்து எடுத்துட்டு வந்த பேப்பர்ல இருக்கு, முழக்க பேப்பர்ல இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. இப்படி எல்லாம் பேசுறவங்கள சமூக விரோதிகள்னு சொல்லி அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிறதுல என்ன தப்புன்னு ஒரு பொது கருத்தை உருவாக்குவதற்கு அந்த ஊடகம் முயற்சி செய்தது. ஒருவேளை காந்தி இருந்ததுனால காந்தி வீடு இடிக்கப்பட்டிருக்கலாம் இதே காரணத்துக்காக, இதே ஸ்டேட்மெண்ட்டுக்காக. அவருக்குன்னு ஒரு வீடு கட்டி இருந்தாருன்னா இடிக்கப்பட்டிருக்கலாம். ஒருவேளை பிர்லா மாளிகைக்குள்ள ஒரு அறைக்குள்ள குடிசையோட இருந்தாருன்னா அதை போய் இவங்களால இடிக்க முடியாது. பிர்லா மாளிகைகளுக்கு உள்ள போற அளவுக்கு இன்னும் இந்திய சட்டத்தை வளைப்பவர்களுக்கு வலிமை இல்லை. கவர்னர் அவர்கள் அவர் பேசும் பொழுது சட்டங்கிறது வரும் நிர்வாகத்திற்காக நம்ம உருவாக்கிட்டதுதான், அது வந்து இந்தியாவினுடைய ஆன்மாவை பிரதிபலிக்கவில்லை, இட் டசன்ட் ரெப்ரசன்ட் அவர் சோல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சனாதன தர்மம் தான் நம்மை வந்து வழிநடத்துகிறது. அது வந்து திரும்ப ஆப்கானிஸ்தான்ல அதுக்கு பேர் என்ன? அது சட்டம் இல்லையா? சட்டத்தை சட்டம்னு சொன்னாதான் நீங்க வந்து நம்ம சௌகரியத்துக்கு ஏற்படுத்தி கொண்டதா? அதுக்கு முன்னால ஏற்படுத்தி கொண்ட நியமங்கள்ங்கிறத மலையாளத்துல என்ன சொல்றாங்க? சட்டம்னு சொல்றாங்க, சட்டங்கள்னு சொல்றாங்க. மலையாளமோ சான்ஸ்கிரிட்டோ ஏதோ ஒண்ணு. வடமொழியில நியமம்னா ஒருவேளை சட்டமாக இருக்கக்கூடும். எனக்கு மலையாளத்துல இருக்கிற பரிச்சயம் எனக்கு சான்ஸ்கிரிட்ல இல்லாததுனால நான் அதை சொல்லல. இத சான்ஸ்கிரிட்னு சொல்ல மாட்டியா, மலையாளம்னு தான் சொல்லுவியா, அவ்வளவு வெறுப்பா அப்படின்னு யாராவது கிளம்பி வந்துடக்கூடாது இல்ல, அதுக்காக சொல்ல வேண்டியதா இருக்கு. நியமம் அப்படின்றது சட்டம்னா, நீங்க தர்மம்னு சொல்றதும் கிட்டத்தட்ட யார் யார் என்னென்ன கடமைகளை செய்யணுமோ அந்த கடமைகளை தர்மம்னு சொல்றீங்க, சனாதன தர்மம்னு கடமைகள்னு சொல்றீங்க. அதுவும் ஒரு குறிப்பிட்ட காலத்துல நீங்க உருவாக்கியது வந்து அந்த காலகட்டத்துல சௌகரியமான ஒரு வாழ்க்கைக்கு யாருடைய சௌகரியம்னு கேட்காதீங்க, ஏதோ அன்றைய தேவைக்கு உருவானுச்சு. அதாவது ஒரு ஆர்டர் தான். அந்த ஆர்டர் நியாயமா நியாயம் இல்லையாங்கிறது வேறு விஷயம். ஒரு ஆர்டரை உருவாக்குவதற்கு, ஒழுங்கை உருவாக்குவதற்காக நீங்க உருவாக்கிய சட்டங்கள், அதுவும் இந்த சட்டத்துக்கு நீங்க சொல்ற அதே வாதம் அதுக்கும் பொருந்துங்கிறது ஏன் அவருக்கு மறந்து போகுது?
அவர் சொல்ல விரும்புற கருத்தை மட்டுமே தான் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் அவருடைய சொற்கள்ல இருந்துன்னு எப்படி நினைக்கிறாருன்னு எனக்கு புரியல. இப்ப வந்து ஆன்மா மறுபிறப்பு அதுல நம்பிக்கை இருக்கிறவங்க, இந்த ஆன்மா இந்தியாவுடைய அதாவது சட்டத்தின் ஆன்மா, இந்தியாவின் ஆன்மா 2 பொருந்தல. அப்ப இன்னொரு ஆன்மா அதை தேடுகிறது இந்தியா அப்படிங்கிறது போல தான் நான் அதிலிருந்து நான் பர்சீவ் பண்ணிக்கிறேன். அதான் அந்த ஆன்மா எது? அது எந்த ஆன்மாவுக்கு தீனி கொடுக்கக்கூடிய, திருப்தி அளிக்கக்கூடிய சட்டங்களாக இருந்தாலும் சரி, 1947 ஆகஸ்ட் 15க்கு முன்னால இந்தியாவில் எந்த பகுதி, இந்திய பகுதியில எந்த பகுதியில நடைமுறையில இருந்த சட்டமாக இருந்தாலும் சரி, அவை எதுவும் செல்லுபடியாகாது. அது எதுவும் இனி சட்டங்களாகாது. இன்று மக்களால், இந்திய மக்களால் உருவாக்கப்படுகின்ற இந்திய அரசமைப்பு சட்டம் மட்டும்தான். அது 50ல இருந்து தொடங்குதோ, அதுக்கு முன்னால இருந்து தொடங்குதோ, இந்த சட்டம் மட்டும்தான் சட்டம். மற்றவை எல்லாமே சட்டங்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தானே இந்த சட்டத்தையே ஆரம்பிக்கிறாங்க. அந்த அந்த டிக்ளரேஷன் வந்து அதுக்குள்ள செக்ஷன்ஸ்ல இருக்குல்ல. அதுக்கப்புறம் இது நாங்க சௌகரியத்துக்காகத்தான், இதை நம்ம சௌகரியத்துக்காகத்தான் நம்ம இதை கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, அப்ப இதற்கு முன்னால வந்த ஒவ்வொரு காலகட்டத்துல இருந்த ஒவ்வொரு 1000 ஆண்டுகளுக்கு நடைமுறையில இருந்த எல்லா சட்டங்களும் அந்தந்த பீரியட்ல உண்டான சௌகரியமான ஒழுங்குகளுக்காகத்தான் உருவாக்கப்பட்டவை. அலைகள் ஓய்வதில்லைன்னு பாரதி ராஜா படத்துல கடைசியில ஒரு கார்டு போடுவாங்க. அதாவது அந்த காதலர்கள் இருவரும் தங்களுடைய மார்பில் அணிந்த இரு அடையாளங்களையும் எடுத்து எறிந்ததற்கு பிறகு நாமே வகுத்து கொண்ட கோடுகள், நாமே வகுத்து கொண்ட எல்லைகள், அந்த கோடுகளும் எல்லைகளும் நமது சௌகரியமான பயணத்திற்கு சம்மதிக்காத போது அவை தளர்த்தப்படும் அல்லது தகர்க்கப்படும் அப்படின்னு வரும். எனக்கு கரெக்டா அதே வார்த்தையை சொல்றேனாலும் எனக்கு தெரியல. அதுதான் பொருள். சட்டத்தின்படி பிரமாணம் எடுத்துக்கிறாங்க, சத்தியம் செய்யறாங்க, நான் இதை பின்பற்றுவேன்னு சொல்றாங்க. இவரும் ஒரு கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட் தான். அதன்படிதான் ஊடகவியலாளர்கள் ராஜ்பவன் வாசல்ல இருந்து ஐயையோ இப்படி பேசிட்டாரே ஆளுநர், அரசமைப்பு சட்டத்தின் மீது உறுதி எடுத்துதானே இவர் வந்து பதவியேற்றார், அவர் அரசமைப்பு சட்டத்துக்கு முற்றிலும் விரோதமாக பேசுகிறாரே அப்படின்னு அந்த வீடு இடிப்புக்கு பேசிய ஊடகவியலாளர் போல எந்த ஊடகவியலாளர்களும் இங்க ஏன் பேசல அப்படிங்கிறது தான் இப்ப நம்ம ஆரம்பிச்ச கேள்வியில இருந்து தொடர்பு படுத்தணும்னா அப்படித்தான் கேட்க வேண்டியதாக இருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு நம்ம பேசியிருக்கோம். கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு ரொம்ப நன்றி. ரொம்ப மகிழ்ச்சி மகிழ்ந்தன். உங்களோட நீண்ட நாட்களுக்கு பிறகு உரையாடுனதுல உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சி.